வணக்கம். மெய்ப்பொருளியல் கூடல் இதை பற்றி போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் ஊரில் இந்த மெய்ப்பொருளியல் கூடலை தொடங்குறதாகவும் சொல்லியிருந்தேன். எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் வளாகத்தில் இந்த மெய்ப்பொருளியல் கூடலுக்கான முதல் நிகழ்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை இனிதே தொடங்கியது. இந்த மெய்ப்பொருளியல் கூடலை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட முயற்சிகள் கோயில் வாசலில் ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டியிருந்தேன். அப்புறம் அதே போஸ்டரை சின்னதாக பிரிண்ட் பண்ணி லேமினேட் பண்ணி கோயிலை சுற்றி உள்ள கடைகளில் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து லேமினேட் பண்ணி அங்கே கடைகளில் வச்சுருந்தேன். அது போக ஒரு 100 நோட்டீஸை மக்களுக்கு விநியோகம் பண்ணேன். இந்த முயற்சியின் பலனாக கடந்த வார மெய்ப்பொருளியல் கூடல் நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 பசங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. 12 பசங்க வந்திருந்தாங்க. 6 வயதிலிருந்து 12 வயது வரையிலான குழந்தைகள் வந்திருந்தாங்க. பெற்றோர்கள் நிறைய பேர் வரல. இந்த மெய்ப்பொருளியல் கூடல் அப்படிங்கிறது சமூகத்துக்கு இப்போ மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது கண்கூடு. ஏன்னா என்னோட மெய்ப்பொருளியல் கூடலுக்கு இந்த நிகழ்வுக்கு யதார்த்தமாக ஒரு ஆசிரியர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, ஒரு பள்ளி ஆசிரியர். அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருக்குறள், இந்த நீதி நூல்கள், தமிழ் தத்துவம் இதெல்லாம் பசங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரணும். ஆனால் ஆசிரியர்கள் நினைத்தாலும் இந்த போர்ஷன்ஸ் முடிக்கணும், சிலபஸ் கவர் பண்ணணும், அது போக அவங்களுக்கு இருக்கிற வேலை சுமை, இந்த காரணங்கள்னால அவங்களால இதை ஒரு எஃபெக்டிவாக குழந்தைங்கள்கிட்ட கொண்டு போக முடியல அப்படின்றத பதிவு பண்ணிடுறேன். நாம் பள்ளியிலிருந்து தனியாக ஒரு சேட்டலைட்டாக நம்ம இதை நடத்த வேண்டியதுக்கான ஒரு தேவை ரொம்ப டீப்பாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆசிரியரோட பார்வையிலே எனக்கு தெரியுது. எனவே உங்கள் ஊரில் மெய்ப்பொருளியல் கூடல் தொடங்குவதற்கு என் போன்ற இளைஞர்களும், என்னை விட வயதில் பெரியோர்களும் அல்லது வயதில் சிறியோர்களும் உங்ககிட்ட செயல்திறமும் ஆர்வமும் இருந்தால் தயவு செஞ்சு முன்வாங்க. உங்கள் ஊரில் ஒரு மெய்ப்பொருளியல் கூடலை நம்ம நடத்தலாம். அதுக்கான செயல் திட்டம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ இந்த முதல் நிகழ்வில் நான் பசங்க கிட்ட என்ன சொல்லித்தரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, திருக்குறள் அடிப்படையில் தான் எல்லாம் சொல்லித்தரணும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக நான் நிறைய நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் எந்த திருக்குறள்லேருந்து தொடங்கலாம்? ஏன்னா திருக்குறள் இந்த பசங்களுக்கு மனப்பாட பகுதியாக அவங்க ஸ்கூல் சிலபஸ்லேயே திருக்குறள் இருக்குது, திருக்குறள் படிக்கிறாங்க, அதை பற்றி ஒரு அறிமுகம் இருக்குது, எல்லாமே ஓகே. அப்போ இந்த திருக்குறளில் எந்த திருக்குறள்லேருந்து தொடங்கினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு யோசிக்கும் போது, என்னுடைய திருக்குறள் ஆசான் எனக்கு சொல்லிக் கொடுத்த திருக்குறள்லேயே ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திருக்குறள், என்னுடைய வாழ்க்கையில் என்கிட்ட இருந்த பல கற்பனைகள், பல போலிகள், பொய்த்தன்மைகள்லேருந்து என்னை மீட்டு கொண்டு வந்த ஒரு திருக்குறள். அதுலேருந்து தொடங்கினேன். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் நீவருத்த கூலி தரும். இந்த திருக்குறளை தான் நான் முதல்ல தொடங்கினேன். இந்த திருக்குறளுக்கான பொருள் நான் படித்த வரைக்கும் அல்லது நான் இப்போ படிக்கிற வரைக்கும், நான் ஸ்கூலில் படிக்கும்போது சரி, இப்போ கேட்கும்போது சரி, இந்த திருக்குறள் எப்படி சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்னா, தெய்வத்தாலேயே முடியாத விஷயம் கூட நீ முயற்சி பண்ணால் உன்னால் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கோட் மாதிரி இதை சொல்லித்தராங்க. ஆனால் நான் பின்னாட்களில் என்னுடைய ஆசான் மூலமாக புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, இதை அப்படி படிக்கக்கூடாது. பசங்ககிட்ட நான் இதை எப்படி சொல்லிக் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். பசங்ககிட்ட ஃபர்ஸ்ட் தெய்வத்தால் ஆகாது அப்படிங்கிறத ஒரு 10 வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். எல்லாரும் சேர்ந்து கோரஸா தெய்வத்தால் ஆகாது, தெய்வத்தால் ஆகாதுன்னு ஒரு 10 வாட்டி சொன்னாங்க. அதுக்கப்புறம் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும், அதை தனியாக ரிப்பீட் பண்ண சொன்னேன். இப்போ இந்த தெய்வத்தால் ஆகாது அப்படிங்கிறத பசங்க மனசுல ரொம்ப ஆழமாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா தெய்வத்தால் ஆகும் அப்படிங்கிற ஒரு தப்பான புரிதல் தான் சமூகத்துல பல மூட நம்பிக்கைகளும் பல அர்த்தமற்ற சடங்குகளுக்கும் வேர்க்காரணமாக இருக்கிறது அப்படின்றது என்னுடைய புரிதல். உன்னுடைய பிரச்சனைகள், உனக்கு இருக்கும் சமூக பிரச்சனைகள், உனக்கு இருக்கும் உடல்நல பிரச்சனை, மனநல பிரச்சனை, எந்த பிரச்சனையாவனா இருக்கட்டும், இதை தீர்க்கிறதுக்கு தெய்வத்தால முடியும் அப்படிங்கிற மாதிரி, உன்னால முடியாது ஆனா தெய்வத்தால முடியுங்கிற மாதிரி ஒரு புரிதல் தான் இன்னைக்கு பல மூட நம்பிக்கைகளுக்கு காரணமா இருக்கு. அப்போ முதல்ல பசங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது, திருவள்ளுவர் சொல்றாரு தெளிவா, தெய்வத்தால் ஆகாது. எது ஆகாது? உனக்கு உள்ள இருக்கிற பிரச்சனைகள் ஆனாலும் சரி, உனக்கு வெளியே இருக்கிற பிரச்சனைகள் ஆனாலும் சரி, உன்னுடைய சமூகத்தில், உன்னுடைய அரசியலில், உன்னுடைய சூழலில், உன்னுடைய சமூகத்தில் இருக்கும் பிரச்சனைகளை களைய தெய்வத்தால் ஆகாது. முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நீ முயற்சி செய்தாலுடைய அந்த முயற்சியில எல்லாமே அடங்கும். ஒற்றுமையா அடங்கும். அந்த முயற்சியில எல்லாரும் ஒன்றிணைந்து பணியாற்றணும். அதுல கடமைகள் இருக்கு, அதுல அறம் இருக்கு, அதுல நேர்மை இருக்கு, உண்மை இருக்கு, எல்லாமே இந்த முயற்சிங்கிற வார்த்தையில் அடங்கிடும். நீ முயற்சி செய்தாலுடைய தெய்வத்தால் ஆகாது அப்படிங்கிறத பசங்க மனசுல ரொம்ப ஆழமா புரிய வைக்கிறதுக்கு இந்த திருக்குறள் எனக்கு உதவியா இருக்கு. சாதாரணமா ஒரு அர்ச்சனை பண்றதுல தொடங்கி பரிகார பூஜைகள் வரைக்கும் இந்த தெய்வத்தால் ஆகுங்கிற தப்பான புரிதல்ல தான் இருக்கு. அதனாலதான் திருவள்ளுவர் ரொம்ப தெளிவா தெய்வத்தால் ஆகாதுன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு தான் அந்த திருக்குறளை தொடங்குறாரு. இந்த குறளை பசங்களுக்கு சொல்லி தந்தப்போ நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஒரு கோயில் வளாகத்துல இருந்துட்டு தெய்வத்தால் ஆகாதுன்னு பசங்க சொன்னாங்க. அது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு முரணா தோணலாம். ஆனா அந்த கோயிலில் இருக்கும் தெய்வம் அதைத்தான் மக்களிடம் சொல்ல விளைகிறது. இந்த மனிதர்களுக்கு தெய்வம் சொல்ல விளைவதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். தெய்வத்தால் ஆகாது, நீ முயற்சி செய். இந்த திருக்குறளை பசங்க இந்த முதல் கூடல கற்றுக்கிட்டாங்க. இனி இந்த வாரம் பசங்களுக்கு நான் என்ன சொல்லித்தர போறேன் அப்படின்னா, அறிவு பற்றிய அறிவை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லித்தர போறேன். அதுக்கான திருக்குறளாக இந்த வாரம் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறது தொட்டனை தூரும்
மணற்கேணி மாந்தர்தம் கற்றனை தூரும் அறிவு அப்படிங்கிற திருக்குறள் பற்றி இந்த வாரம் சொல்லி தரப்போறேன். அதில் எனக்கு கிடைக்கிற புரிதல்கள், அதில் பரிமாறிக்கொண்ட கருத்துக்கள் எல்லாம் அதான் நாளைக்கு நடக்க போது. அடுத்த வாரம் வந்து அதை பற்றி நான் இன்னொரு காணொலியில் சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மெய்ப்பொருளியல் கூடலை உங்கள் ஊரில் நடத்துவதற்கு தயவு செய்து முன்வாருங்கள். இதற்கான செயல் திட்டத்தை நாம் ஒன்றிணைந்து உருவாக்குவோம். இந்த கமெண்ட்ல சொல்லுங்க, அல்லது என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு, அதில் என்னை ரீச் பண்ணுங்க. இன்னைக்கு இணையம் வந்து நமக்கு எவ்வளவோ சக்திகளை கொடுத்துருக்கு. அந்த சக்திகளை ஒரு நல்ல விஷயத்துக்காக, சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்ப்பதற்கான ஒரு முயற்சியில் நாம் பயன்படுத்துவோம். அதற்கு ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம், திருச்சிற்றம்பலம்.